அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் 3230 சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வண்டியோட இயர் ஆஃப் மாடல்னு பார்த்தீங்கன்னா 2015, ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2016. சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டிக்கு புக்கு கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் பெண்டிங். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் பெட்டுக்கு ஃபுல் செட்டாக அவைலபிள் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு 90% கண்டிஷனும், பேக் ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினல் கண்டிஷன், வண்டி நல்லா தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா டாப் பம்பர் பெட்டுக்கு ஃபுல் செட்டாக அவைலபிள். வண்டியில் ஆயில் பிரேக்கு, ஆர்டினரி ஸ்டேரிங்கு. வண்டி கேட்கும் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,35,000 சொல்லிக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு இல்லை, நேரில் பார்த்து அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குது, தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நேரில் பார்த்து அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.